மாலை மாற்ற வாசிக்கிறோம். பெருமானுக்கு பாலம் பண்ண வேண்டும். அதாவது பால் பழம் கிடையாது, சாப்பிட்றது உகந்த பழம். இந்த பச்சைப்பொடி மணல் அப்படின்னு ஒரு பழக்கம் உண்டு. அது இப்பொழுது எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. யானை ஊஞ்சல் ஓட வாசிக்கலாம். शिवाय शिवकराय
ओम जातवेदसे जनवानसोममराति युतविताः विवेकाः धनपरिषदति दुर्गाविष्टा नारेदसिंहदेवता तस्मै உங்களுக்கு குமாரர் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் பெருமாளை தங்களது குமாரஸ்ரீ அபிவிருத்தாண்டிற்கு கண்டிப்பா பழனிச்சாலை செய்து கொள்கிறோம். இதனுடைய குமாரஸ்ரீ அபிக புத்தாண்டியை தேவியை தங்களுடைய குமாரன் அருணாச்சலேஸ்வரர் பெருமாளுக்கு கன்னிகாதானம் தற்பொழுது அம்பிகைக்கு திருமணங்கள் காரணமாக பெடல் நடைபெற உள்ளது. வாத்தியம் சகல வாத்தியம். ओम राधेर्जुहोति आदित्यानां वा இவெல்லாம் நீதான் மனுஷன்யா ஆதா மகளிர் விருந்து